ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி பிரணாம்ஸ். हरे हरे कृष्णा। ஹரே प्रणाम माता जी। பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம வந்து இன்னைக்கு பகவத்கீதை L2ல நம்ம வந்து லெவல் 2ல 17th சாப்டர் நம்ம நல்லபடியா கிருஷ்ணாவோட பிளெஸ்ஸிங்ஸ்ல பரம்பரை ஆச்சாரியர்களோட பிளெஸ்ஸிங்ஸ்ல நம்ம வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போறோம். மகான் என்ன உபதேசம் பண்ணியிருக்காங்கன்னு ரொம்ப நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? எல்லா அத்தியாயத்திலும் நிறைய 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 தெரிஞ்சுக்கிறோம். இந்த அத்தியாயத்திலும் அப்படிதான். 3 குணங்களோட நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அதை நம்ம வந்து எதில் நம்ம இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு பக்தியில் நம்ம வந்து எப்படி வரணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட தப்பஸ், நம்மளோட யாகம், நம்மளோட சேரிட்டி அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே முக்கியம்தான் பகவானோட உபதேசம் எல்லாமே. ஹரே கிருஷ்ணா. அதுலயும் வந்து இதுல வந்து ஸ்ரத்தத்ரே விபாக யோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. குரு ஹரே பூர்ணிமா குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா அடியேன் பிரபுஜி. அடியேன் பிரணாம்ஸ் பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாரும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு நம்ம நல்லபடியா நம்மளோட हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா விஜயலட்சுமி மாதாஜி. பிரணாம்ஸ். हैप्पी गुरु पूर्णिमा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா நம்மளோட கிராட்டிடியூட நம்ம நன்றிகள் வணக்கங்களை நம்ம வந்து குரு மகாராஜுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணுவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் டிராவல் பண்றோம், பக்தி பண்றோம். ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. இருந்தாலும் ஹரே கிருஷ்ணா. பிரணாம் சுஜலட்சுமி மாதாஜி. நந்தினி மாதாஜிக்கு என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து 17th சாப்டர் ஸ்ரத்தத்ரே விபாக யோகம் தான் நம்ம பார்க்குறோம். விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். நல்லபடியாக நம்ம கிரந்தத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பகவானோட உபதேசம் நம்ம மனசில் ஆழ பதிஞ்சு நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு பகவானோட அனுகிரகம், பரம்பரை ஆச்சாரியர்களோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம வந்து மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுவோம். யாருக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணும்? யாருக்கு வேண்டாமா? சரி, ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनीति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाती पश्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வகனோட அனுகிரகத்தில் நம்ம நல்லபடியாக இன்னைக்கான அத்தியாயம் ஸ்ரத்தத்ரே விபாக யோகம் பார்ப்போம். விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து அதான் 3 குணங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றது, அவங்களோட வழிபாட்டு முறை, அவங்களோட தானம் செய்கிற முறை, அவங்களோட தப்பம் செய்கிற முறை, அவங்களோட யஜ்ஞம் செய்கிற முறை, இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஹரிஓம் தத்சத் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப அழகான உபதேசங்கள் பகவானோடது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு நிறைய தெரியணும் இதெல்லாம். சரிங்களா? நமக்கும் நம்ம மஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம குழந்தைங்களும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த அத்தியாயத்தில் நிறைய இருக்குது. முழுக்கவே பகவத்கீதை முழுக்கவே எல்லாருக்குமே தான்.
ஏன் பர்ட்டிகுலராக குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்க வாழ்க்கைய வந்து கரெக்டாக வாழ்வாங்க. ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்கலாம் ரொம்ப இந்த இது டிவி இதெல்லாம் அடிக்டடாக இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால தப்பு தப்பாக பேசுறது, தப்பு தப்பான பழக்கங்கள் எல்லாம் சீக்கிரமாக கற்றுக்குறாங்க. ஏன்னா எக்ஸ்போஸ் அப்படி ஆகுறாங்க. அசோசியேஷன் அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்குது. அவங்கள சொல்லி தப்பு இல்லை. பேரண்ட்ஸ் வந்துட்டு கேஜெட்டில் இருக்கணுன்றதுக்காக குழந்தைங்கள கேஜெட்டில் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அதில் என்னென்ன வார்த்தைகள் வருதோ, என்னென்ன செயல்கள் வருதோ, அதை அவங்க அப்படியே எடுத்துக்கிறாங்க. அதை திருப்பி அவங்க வாழ்க்கையில் கொண்டு வராங்க. ஸோ இதில் வந்துட்டு குழந்தைங்க மேலே தப்பு இல்லை. நம்ம என்ன அவங்களுக்கு ஃபீட் பண்ணணுமோ அதை நம்ம ஃபீட் பண்ணல. ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே தவிர, அந்த கேரக்டருக்கு அதை எப்படி மோல்டு பண்ணுறது அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விட்டது தான் காரணமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நமக்குமே அது தேவை தான். ஏன்னா நம்மளுமே அதை நம்ம எடுத்துக்கல நம்ம பகவத்கீதை அப்படின்னு நம்ம வாழ்க்கையில். ஆனால் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு பொக்கிஷம் மேனுவல், வாழ்க்கையின் வழிகாட்டி, மோட்டிவேஷ்னல் தெரப்பி. ஏதோ சும்மா ஆன்மீகம் ஏதோ அப்படி அப்படின்னு இல்லை. நம்மளுக்கு வந்து உத்வேகம் கொடுக்கக்கூடிய காவியம், வழிகாட்டுதல், வாழ்க்கையின் வழிகாட்டி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து பகவத்கீதைன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் நம்ம லைஃப்பில். ஸோ அதனால் நம்மளும் நல்லபடியாக லேர்ன் பண்ணுவோம். நல்லபடியாக நம்ம மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் நம்மளுக்கான விதிக்கப்பட்ட ஒரு டியூட்டி. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு 17வது அத்தியாயம் நம்ம பார்க்கணும். அதில் வந்து விசுவாசத்தின் பிரிவுகள் தான் பார்க்க போகிறோம். கொள்கைகள் என்ன, வாழ்க்கையின் முறையின் அம்சங்கள் என்ன, முடிவு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸ்லோகங்களோட நம்ம நல்லபடியாக பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் நம்ம நேற்றுக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா, தெய்வ அசுர குணம் இது என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? அதில் வந்து தெய்வீக குணங்கள் என்னென்ன, அசுர இயல்புகள் என்னென்ன, அசுர இயல்புகளில் நம்ம ஏன் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இருந்தால் என்ன ஆகும், பகவானை விட்டு பிரிஞ்சு நம்ம வந்து சிரமப்படுவோம் அப்படின்றது. பகவானுக்கு பக்தி பண்ணலைனாலே அதுவே சிரமம்தான். சரிங்களா? வாழ்க்கையில் தனியாக ஒரு சிரமம்லாம் கிடையாது. பகவானுக்கு பக்தி பண்ணலைன்னாலே அதுவே ஒரு ஆத்மாவுக்கு சிரமமான ஒரு வாழ்க்கை தான். ஸோ அந்த வகையில் அசுர இயல்புகள் உள்ளவங்க பகவானை அடையவே முடியாது. எப்பயுமே அந்த அசுர இயல்புகள் உள்ள வாழ்க்கையிலேயே அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதனால் நம்மளுக்கு அப்படி வேண்டாம். சரிங்களா? நம்மளை நல்லபடியாக பக்தி பண்ணுவோம். அப்போ என்ன தெய்வீக குணம்னா என்ன அப்படின்னா, வேதத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா தெய்வீக குணம். சாஸ்திரத்தை உதாசீனம் பண்ணுறோம் அப்படின்னா அது அசுர குணம். அவ்வளோதான், ஒரே வார்த்தையில். சரிங்களா? ஸோ அதனால் சாஸ்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, சாஸ்திரத்தை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் குரு அவசியம் வேணும். குருன்னு ஒருத்தவங்க வாழ்க்கையில் இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி பண்ணணும், அந்த வழிமுறைகள் நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து குருக்கிட்டேருந்து நம்ம வந்து சாஸ்திரத்தை நல்லபடியாக லேர்ன் பண்ணணும். அதை நம்ம அப்ளையும் பண்ணணும் வாழ்க்கையில். இவ்வளோ விஷயம் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம வந்து நல்ல மகசூல் எடுக்கணும். இந்த சரீரத்தை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு அனிமல் லைஃப் வாழ்ந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வீணாக்கிடக்கூடாது. சரிங்களா? இந்த லைஃப், இந்த சரீரம் இருக்குல்ல, இந்த ஹியூமன் லைஃப், இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் வர ஒரு பெரிய மகசூல் நமக்கு உண்டு. நம்மளாம் ஃபார்மர்ஸு, இது க்ஷேத்திரம் இல்லையா? ஸோ அந்த வகையில் நம்ம அதுக்கு தான் நம்ம வந்துட்டு முயற்சி பண்ணணுமே தவிர, நார்மல் லைஃப்க்கு நம்ம, அனிமல் லைஃப்க்கு நம்ம முயற்சி அதில் இருக்கக்கூடாது. சரிங்களா? முயற்சி வேணும், அது இயல்பாகவே வருது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து தெய்வீக இயல்பு, அசுர இயல்புகள் பற்றி நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். தெய்வீக இயல்பில் நம்மளாம் இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம வந்து அந்த 3 குணங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதில் அர்ஜுனன் ஃபஸ்ட்டு கொஷின்னா கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பகவான்கிட்ட கொஷின் நமக்காக கேட்குறாங்க. நமக்காக தான் எல்லாமே. கிருஷ்ணரே, பகவத்கீதை கேட்கும் போதெல்லாம் நமக்கு, அங்கே அர்ஜுனர்லாம் கேட்கல, அவங்களுக்கு வேண்டாம், அவங்க டிவோட்டி, நமக்கு அதுதான். சரிங்களா? அதனால் நமக்குன்னு நம்ம கேட்கணும், ரொம்ப உன்னிப்பாக கவனித்து கேட்கணும். சரிங்களா? கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல், இப்போ சாஸ்திரத்தை பின்பற்றலைனாலே அவங்களாம் என்னது, அசுர இயல்பு. சரிங்களா? தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னா தோணுன மாதிரி செய்வாங்க. நிறைய நம்மளை சுற்றி நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? மேன்மேடு ரிலிஜன் நிறையா இருக்கும். நம்மளை சுற்றி பார்த்தோம்னா நம்ம எப்படி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சாஸ்திரம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு நிலை, அது ஃபேக், அதாவது உண்மை என்ன பொய் என்ன அப்படி நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா,
வழிகாட்டுதல் வந்து பரம்பரையா இருக்கும். சரிங்களா? அதுவும் பகவான் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையா இருக்கணும். சும்மா நடுவுல ஒரு மனுஷன் வந்து அவங்க எதையோ ஒண்ணு ஆரம்பிச்சு, அதுல வந்துட்டு ஒரு சில அமானுஷ்ய சக்திய வச்சு மக்கள்ட்ட வந்துட்டு அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து உண்மையானது இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால நம்பள அத வச்சு நம்ம வந்து நல்லபடியா ஐடென்டிஃபை பண்ணலாம். அ ஒரு ஒரு சாஸ்திரம் நம்ம லேர்ன் பண்ணோம்னா, உங்களுக்கு குருன்னு ஒருத்தவங்க இருக்கணும். இன்னைக்கு குரு பூர்ணிமா வேற. நல்லபடியா அதுக்கேத்த மாரி வருது. இன்ஃபர்மேஷன் நமக்கு பகவான்ட்டேருந்து. சரிங்களா? குருன்னு ஒருத்தவங்க இருக்கணும். நம்ம யார்ட்டேருந்து சாஸ்திரம் படிக்கிறோம்னா, குருன்னு ஒருத்தவங்க இருக்கணும். சரிங்களா? அப்படி இல்ல, ஒருத்தவங்க தானா உருவாக்கி, அதன் மூலியமா ஏதோ ஒரு சக்திய வச்சு அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னா, அது கண்டிப்பா அது வந்து உண்மையானதா இருக்காது. சரிங்களா? ஸோ அந்த வகையில அ சாஸ்திரத்த ஃபாலோ பண்ணாம, தங்களோட கற்பனைக்கு ஏத்த மாரி வழிபாட்டு முறைகள் அப்படின்றத வந்துட்டு அவங்க நிலை என்ன? சிலவங்கலாம் வந்துட்டு ஒரு கல்ல வச்சுட்டு, அதுக்கு அப்படியே பூஜையெல்லாம் பண்ணி, அந்த ஒரு சில மந்திரத்தெல்லாம் அவங்களே தோணுனதெல்லாம் சொல்லி, அந்த இதுக்கு ஒரு சக்தி வந்து, ஒரு அமானுஷ்ய சக்தி மூலியமா என்ன பண்ணுவாங்க, நெறைய பேர் அட்ராக்ட் பண்ணுவாங்க. இல்லைங்களா? ஸோ அது மாரி நெறைய நம்மள சுத்தி பார்த்தோம்னா, உலகம் ஃபுல்லா அந்த மாரி நெறைய விஷயங்கள் ஏதேதோ நடந்துட்டுருக்கும். ஸோ அந்த மாரிலாம் வந்துட்டு இருக்கிறவங்ககிட்ட நம்ப போக்கூடாது. அதுக்கே நம்ம பகவானுக்கு ரொம்ப நன்றிகள் சொல்லணும். நம்மள வந்து கரெக்ட்டா ஒரு போனஃபைட் பரம்பரால கொண்டு வந்து பகவான் விட்டுருக்காங்க. அந்த மாரி இடத்துல நம்ம போய் நம்ம ஏமாறலையே, நம்ம டைம் நம்ம விரயம் பண்ணலையே, நம்ம சரீரத்திலேருந்து எடுக்க வேண்டிய மகசூல் எடுக்கலையே, இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு இல்லாம, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கரெக்ட்டா போனஃபைட் பரம்பரால வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதை, பாகவதம் தான். அத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம்ல. அதுவே வந்துட்டு ஒரு அ ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் பகவான்ட்டே நம்மளுக்கு கிடைச்சது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம கிராட்டிட்யூடா எடுத்துக்கிட்டு, இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த ஸ்லோகத்தில இப்ப என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தங்களது கற்பனைக்கேற்ப வழிபாட்டு முறைகளை, அந்த மாரி ஏதாவது ஒண்ணு பழக்கத்தில கொண்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஒரு சில விஷயத்தெல்லாம் அவங்களே ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க நிலை என்ன? அவர்கள் வந்து சாத்வீக குணமா, ராஜச குணமா, தாமச குணமா? அப்படின்னு வந்து அர்ஜுனன் கொஸ்டின் கேட்கறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணா கூறினார். உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, சுபாவம்ன்றது அந்த 3 குணம். சரிங்களா? அதுக்கேற்ப அவங்களோட நம்பிக்கை 3 விதமா பிரிஞ்சிருக்கு. சரிங்களா? என்னென்ன? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணமா பிரிஞ்சிருக்கு. அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. சரிங்களா? நம்மலாம் உடல் பெற்ற ஆத்மா. நமக்கு ஸ்வபாவம்னு இருக்கு. இந்த ஜட சரீரத்தில் தானே இருக்கோம் இல்லையா? ஜட இயற்கையில தானே இருக்கோம் நம்ப. அந்த சுபாவத்துக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை வந்து எப்படி பிரிஞ்சிருக்குன்னா, சாத்விக குணத்துக்கு ஏத்த மாரி, ராஜச குணத்துக்கு ஏத்த மாரி, தாமச குணத்துக்கு ஏத்த மாரி பிரிஞ்சிருக்கும். அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அதுவும் 3யா பகவான் வந்து பிரிச்சிடுறாங்க. சரிங்களா? இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. இந்த குணத்துல இருந்து அவங்க நம்பிக்கைகள் எப்படிலாம் இருக்கு? அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? இங்க வந்து பிக்சர்ல பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப வந்து சாத்விக குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம ஏற்கனவே 14 சாப்டர்ல நல்லபடியா படிச்சோம். சாத்விக குணத்துல உள்ளவங்க ஞானத்த விருத்தி பண்ணிப்பாங்க. அதனால அவங்களுக்கு தர்மம், அதர்மம்ன்றது தெரியும். அதர்மத்திலேருந்து விலகி தர்ம செயல்கள் செய்வாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ, அந்த மாரி ஞானம் ரொம்ப அ நெறைய இருக்கும் அவங்ககிட்ட. அத வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முக்திக்கான மார்க்கத்த தேடுவாங்க. அவங்களோட சுபாவம் என்னன்னா, சாத்விக குணத்துல உள்ளவங்களுக்கு நாலேட்ஜ் கெயின் பண்ணிக்கணும். அதனால முக்தி அடையணும். பிரம்மன் ரியலைசேஷன். பகவானோட ஜோதியில ஐக்கியமாகணும். ஜோதியில ஐக்கியமாகணும். இது வந்து அவங்களோட சுபாவம். சரிங்களா? நம்பிக்கை. அதே வந்து ராஜச குணத்துல உள்ளவங்க என்னன்னா, நெறைய செயல்கள்லாம் செய்வாங்க. நம்ம அதுவும் 14 சாப்டர்ல படிச்சோம். பலதரப்பட்ட செயல்கள்லாம், நெறைய ஆசைகள், நெறைய அந்த இதால பிணைக்கப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? அதனால அவங்க வந்து நெறைய பலநோக்கு செயல்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த ஆசையினால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சொர்க்கம் போவாங்க. அதான் நல்ல செயல்கள் செஞ்சா. சரிங்களா? அவங்கள வந்து காமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுத்த சத்துவ குணத்துல உள்ளவங்க, அவங்களோட நம்பிக்கை, அவங்களுக்கான விருப்பம், சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பக்தி மார்க்கத்துல இருக்கும். சரிங்களா? பகவானுக்கு வந்து பக்தி பண்ணணும் அப்படின்றது அவங்களோட சுபாவம். அந்த நிலையில அவங்க வந்து முன்னேற்றம் அடைவாங்க. அதனால பகவானோட அவங்களுக்கு பிரேம பக்தி ஏற்படும். பிரேம பக்தின்னா ஒரு உயர்ந்த பக்தி, அன்கண்டிஷனல் லவ். ஒரு உறவு முறையில நம்ப பகவானோட நம்ப அ பக்தி பண்றது. சரிங்களா? அது வந்து நம்ம ஏற்கனவே நிறைய தடவ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். 5 வகையான உறவு இருக்குன்னு. அதன் மூலியமா அவங்க அடையிறது என்னன்னா, பகவானை அடைவாங்க. சரிங்களா? அவங்கள வந்து பக்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாரி குணத்துக்கு ஏத்த மாரி அவங்களோட நம்பிக்கைகள் இருக்கு. 3 குணங்கள் இருக்கறனால 3ஆ வந்து பிரிக்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பரதன் மைந்தனே பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப நம்ம இந்த 3 இயற்கை குணங்கள் இருக்கா? அதுல தானே நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம். இந்த கண்டிஷன் வேர்ல்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல தான் நம்ப செயல்கள் பண்ணிட்டுருப்போம். பக்தி பண்ணாத நிலையில. சரிங்களா? ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கின்றான்.
இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா சாத்விக குணத்தில் உள்ளவங்க ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க. அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட விருப்பம் இதா இருக்கு. அதே ராஜச குணத்தில் உள்ளவங்க நிறைய பலநோக்கு செயல்கள்லாம் பண்ணி பயஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறாங்க. அதில் அவங்களோட சுபாவத்துக்கு ஏற்ப நம்பிக்கை இருக்குன்றதை பார்க்குறோம். பக்தாஸ் வந்து பக்தியில் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி நம்பிக்கையை வந்து அவங்க வந்து விருத்தி பண்ணிக்கிறாங்க. அந்த வழியில் அவங்க போகிறாங்க. நம்மளை சுற்றி உள்ளவங்களே பார்ப்போம். சிலவங்க வந்து ரொம்ப தமோ குணத்தில் உள்ளவங்க தவறான விஷயத்தெல்லாம் அவங்க பாட்டுக்கும் முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? தவறான விஷயங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த பலநோக்கு செயல்கள் ஈடுபடுறதை பார்ப்போம். அது சாத்விக குணத்தில் உள்ளவங்க நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்க. பக்தர்கள்லாம் பக்தி பண்ணணும்னு நினைப்பாங்க. இதை நம்ம சுற்றி உள்ளதிலே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? உயிர்வாழி அவனுடைய குணத்துக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது 17.4 ஸ்லோகம். சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த 3 குணத்துக்கு ஏற்ப அவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சாத்விக குணத்தில் உள்ளவங்க தேவர்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? பிள்ளையார், முருகன், சூரிய தேவர், அந்த மாதிரி தேவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அதே ரஜோகுணத்தில் உள்ளவங்க அசுரர்களை வழிபாடு பண்ணுவாங்க. மனிதர்களே ரொம்ப பலம் நிறைஞ்சவங்க. சரிங்களா? இப்போ ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான நிறைய இது இருக்கிற ஒரு மனிதன்ட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஸ்லேவாக இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி இன்னொன்று வந்து அசுரர்களை வழிபாடுங்கள கொஞ்சம் உக்ரமான தெய்வங்களையும் அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்களையும் பூத கணங்களையும் வழிபடுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே தமோகுணத்தில் உள்ளவங்க இந்த தாந்திரியம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பேய் பூத்தம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஒரு அதர்வன யோக இது வேதாவில் வந்து வரும் இதெல்லாம். சரிங்களா? ஸோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி அந்த ஒரு வழிபாட்டு முறையை அவங்க வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி சாத்விக குணத்தில் உள்ளவங்க தேவர்களையும், ரஜகுணத்தில் உள்ளவங்க அசுரர்களையும், தமோ குணத்தில் உள்ளவங்க பூத்த பிரேத்தங்களையும் வழிபாடு பண்ணுவாங்கன்றதை பார்க்குறோம். இதுலேயே வந்துட்டு சுத்த சத்துவ குணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவான் வழிபாடு பண்ணுவாங்க. சரிங்களா? மிக சிறந்த வழிபாடு என்ன அப்படின்னா பகவானோட வழிபாடு தான். எதனால் வந்து தேவர்கள் வழிபாடு கூட நம்ம வந்துட்டு எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா தேவர்களும் நம்மளுக்கு வந்து முக்தின்றது வந்துட்டு கொடுக்க முடியாது. யார் தான் முக்தி தர முடியும்? மெட்டீரியல் பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து யார் தான் நம்மளை வந்து வைகுண்ட கோலோகம் கூட்டு போக முடியும்? பகவான் தான் இல்லைங்களா? அப்போ தேவர்களை வழிபாடு பண்ணாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? திருப்பி இந்த ஜட உலகங்கள்லேயே தான் நம்ம இருப்போம். ஆனால் பகவானை வழிபாடு பண்ணும்போது நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடைஞ்சிட முடியும். அதனால் மிக சிறந்த வழிபாடு என்ன அப்படின்னா சுத்த சத்துவ குணத்திலிருந்து பகவானுக்கு வழிபாடு பண்ணுறது தான். வழிபாடுன்றது என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், சொல்கிறது, கேட்குறது, மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கிறது, பாத சேவனம் பண்ணுறது, அந்த மாதிரி. சரிங்களா? 9 வகையான வழிபாடு ஆசாசியாக பண்ணணும். அதுதான் ஒரு 2 குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான் அப்படின்றது நம்ம அந்த ஸ்லோகத்தில் இருந்ததை வச்சு பார்க்குறோம். அந்த பிக்சரில் வச்சு நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து சாத்விக குணத்தில் நம்ம செயல்கள் செஞ்சோன்னா இந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட செயல்கள் இருக்கும். ராஜச குணத்தில் நம்ம வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா ராஜச குணத்தோட செயல்கள் நம்ம செய்வோம். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே 14 சாப்டர்ல நிறைய படிச்சிட்டோம். சரிங்களா? எப்படிலாம் இருக்கும் செயல்கள்ன்றதெல்லாம். நம்ம தாமச குணம் அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்துட்டு காமம் மற்றும் பற்றுதலின் இந்த ஸ்லோகத்தில் காமம் நிறைய ஆசைகள், பற்றுதல், இந்த ஜட உலக விஷயங்களில் பற்றுதல். சரிங்களா? பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள். சரிங்களா? இப்போ நிறையா நம்ம இந்த மாதிரிலாம் ஏதாவது பார்ப்போம். அங்கங்கே வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி எதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஏதோ அவங்களுக்கா தோணும், அதை அவங்க செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சால் ஏதோ நல்லது நடக்கும், ஏதாவது சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று ட்ரை பண்ணுறது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்கா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் அவங்களோட தற்பெருமைக்காகவும் அகங்காரத்துடன் செய்யப்படும் தவங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி நம்ம நிறைய பார்ப்போம். இந்த நம்ம ஊரில் எல்லாமே நிறைய பார்ப்போம். சரிங்களா? உடம்பை வந்துட்டு வருத்திக்கிட்டு செய்கிற நிறைய விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியும். இதனால் என்ன ஆகுது அப்படின்னா மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். பகவானுக்கு நம்ம எப்படி இருந்தால் பிடிக்கும்? நல்லா பிரசாதம் சாப்பிடணும், நல்லா கிருஷ்ண கதை கேட்கணும், நல்ல கிருஷ்ண கதை சொல்லணும், நல்ல சாண்டிங் பண்ணணும், மனசில் எப்பவும் கிருஷ்ணாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட நாம இருப்பு குணநிலைகள் எப்படி இருக்கு? இனிமையான பக்தி. எங்கேயாவது சிரமம் இருக்கா? இல்லை இல்லைங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல வலி வேதனை இருக்கா? இல்லை.
இப்படி நம்மள ஆசையா, பத்திரமா, அன்பா வச்சுக்கிற கிருஷ்ணா பக்திய விட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, இவங்கலாம் சாஸ்திரத்துல இல்லாத விஷயத்தெல்லாம் செஞ்சு சிரமப்படுறத பார்க்கும்போது, பகவானுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன் என் குழந்தை இப்படிலாம் கஷ்டப்படுது? அப்படின்னு ரொம்ப வேதனையா இருக்கும். சரிங்களா? அதுதான். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவானுக்கு எவ்வளோ வேதனையா இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்ப நம்ம குழந்தைங்கலாம் நம்ம சொல்றத கேட்காம ஏதாவது சிரமப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா, நம்மளுக்கு எவ்வளோ வேதனையா இருக்கும். இல்லையா? நம்ம அவங்கள ரொம்ப பட்டு மாரி பொக்கிஷமா ஆசையா பத்திரமா வச்சுக்கணும்னு நெனைப்போம். சரிங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சொல் பேச்ச கேட்காம நம்மள இழுத்துக்கிட்டு போய் ஏதாவது தேவையில்லாததெல்லாம் பண்ணி மாட்டிக்கும்போது நம்மளுக்கு வேதனையா இருக்கும். இல்லையா? அந்த மாரி தான் பகவான் நம்மள ஆசையா பத்திரமா அழகா "நீ கேளு, சொல்லு, என்னைய நெனச்சுக்கோ, என்ன நாமரூப குணங்களிலே நினைச்சுக்கோ" அப்படின்னு சொல்லி அழகான ஒரு பக்தி மார்க்கத்த நமக்கு குடுக்குறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிர்றோம், அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு சாஸ்திரத்துல இல்லாத கடுமையான செயல்கள்லாம் செஞ்சு நம்மளும் துன்புறுத்திட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானுக்கு அது ரொம்ப வேதனையா இருக்கும். சரிங்களா? அது வந்து அசுர இயல்பு அப்படின்னு பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விருப்பும் ம். விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானங்களுக்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடு அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 3 குணங்களுக்கு ஏத்த மாரியான உணவு வகைகள். ம். சரிங்களா? அப்புறம் வந்து அவங்களோட யாகம், அவங்களோட தவம், அவங்களோட தானம் முறை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட போறாங்கன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில வந்து 7.8 ஸ்லோகத்தில நம்ம வந்து சாத்வீக உணவ பத்தி பார்க்குறோம். ஏற்கனவே நெறைய தடவ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். 3வது அத்தியாயத்தில உணவு வந்துட்டு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு எடுத்துக்கணும்னு பகவான் சொல்றாங்க. இன்னொன்னு 6வது அத்தியாயத்தில அளவா எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. 9வது அத்தியாயத்தில பத்திரம், புஷ்பம், பழம், தோயம். இலையோ, பூவோ, பழமோ, நீரோ சமர்ப்பணம் பண்ணு. ஆனா அதில அன்பையும், பக்தியும் சமர்ப்பணம் சேர்த்து. அப்ப அதுல உள்ள அந்த அன்பையும், பக்தியும் தான் பகவான் எடுத்துக்கிறாங்க. அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இங்க வந்துட்டு 3 வகையான குணங்களுக்கு ஏற்ப அவங்களோட உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கும்? அப்படின்றத பகவான் வந்து நம்மளுக்கு ரொம்ப அழகா குடுக்குறாங்க. சரிங்களா? உபதேசம். அப்ப வந்து ஆயுளை நீடித்து நம்ம சாப்பிடுறது எதுக்காக? நல்ல தெம்பும், திடமுமா இருந்து நீண்ட ஆயுளோட இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம சாப்பிடணும். கரெக்ட்டா? ஆனா என்ன ஆயிடுது, இந்த சுவை அப்படின்றது ஒண்ணு மையப்படும்போது, அத நம்ம விட்டுட்டு என்ன பண்ணிடுறோம்? இந்த சரீரத்துக்கு ஒத்து வராத உணவெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். ம். அதனால சிரமப்படுறது பகவானும் நம்மளும். சரிங்களா? ஸோ இங்க என்ன ஆகுது அப்படின்னா, ஆயுளை நீடித்து ம். இது வந்து சாத்விக குணத்தோட உணவு வழக்கங்கள். வாழ்வை தூய்மைப்படுத்தி, நம்மளோட கான்ஷியஸ்னஸ் வந்து பியூர் ஆகணும். பலம், சாப்பிடுறது எதுக்கு? நல்ல தெம்பா இருக்கணும். ஆரோக்கியம், சரீரத்தில எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு. சுகமா இருக்கணும். சாப்பிட்டா எப்படி இருக்கணும்? நல்ல எனர்ஜெட்டிக்கா, சுகமா அப்படி இருக்கணும். மற்றும் திருப்தி. இதெல்லாம் கொடுக்கிற உணவுகள் சாத்விக குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அப்படியே சாப்பிடுறதுக்கே சுவை இல்லாம இருக்குமா? அப்படியே சிரமமா இருக்குமான்னா, இல்ல. அது எப்படி இருக்கும் அந்த உணவெல்லாம்? நல்ல ரசம் உள்ளவையா இருக்கும். அதாவது சுவை உள்ளது. ம். கொழுப்புச்சத்தும், ஊட்டச்சத்தும் மிக்கவையாக இருக்கும். இதயத்திற்கு இதமளிப்பவையாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்ப இந்த இதில இருக்கிற இலையில இருக்கிற சாப்பாடே நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணும் வேணாம். நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் பகவான் வந்து ஆக்சுவலா குக் பண்ணணும்னே நம்மளுக்கு கிடையவே கிடையாது. பகவான் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் குடுத்துருக்காங்கல்ல, அதிலேயே சுவை இருக்கும். இல்லைங்களா? ஒரு நெல்லிக்காய்ன்னு எடுத்தா துவர்ப்பு இருக்கும். ஒரு மாம்பழம்னு எடுத்தா அதில இனிமை இருக்கும். இல்லைங்களா? இது மாரி பாவக்காய்னா அதில கசப்பு இருக்கும். மிளகாய்னா காரம் இருக்கும். ஸோ எல்லா அறுசுவையும் வச்சு பகவான் வந்து உணவு நம்மளுக்கு ஆல்ரெடி குடுத்துட்டாங்க. நம்ப அத என்ன பண்றோம்? குக் பண்ணி அதில உள்ளத இன்னும் சுவைய சேர்க்கிறேன்ட்டு நம்மளுக்கு சிரமத்த குடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்படியே எடுத்து இன்ஸ்டன்ட்டா சாப்பிடலாம். பழங்களையும், அ இதுலயும் இது என்னது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். அது ஏதாவது ரசம் இல்லாம இருக்கா? சுவை இல்லாம இருக்கா? அப்படின்னா இல்ல. அறுசுவையோட பகவான் நமக்கு அழகா ரெடிமேடா அப்படியே இன்ஸ்டன்ட்டா எடுத்து நம்ப சாப்பிடலாம். அந்த மாரி குடுத்துருக்காங்க. அது மாரி பால்ல வந்து கொழுப்பு சத்துலாம் நெறைய இருக்கு. இல்லைங்களா? அது பாலு, தயிர் இதெல்லாம். அது மாரி ஊட்டச்சத்துன்றது இந்த பருப்பு வகையிலலாம் நெறைய இருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா, நம்ம உடம்புக்கு நல்லது. உடம்புக்கு வந்துட்டு ஒரு பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லுவாங்கல்ல அது. நம்மளோட கான்ஷியஸ்னஸ்ஸ அது வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. நம்ம எடுக்கிற உணவு நம்மளோட உணர்வோட கலக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில இந்த மாரி சாத்விக குணத்த எடுக்கும்போது, அது வந்து இதயத்துக்கு எப்படி இருக்காம்? இதமளிப்பவையா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால நம்மள சாப்பிட்ட உடனே திருப்தியா இருக்கணும். அஜீரண கோளாறுலாம் இல்லாம, எனர்ஜெட்டிக்கா ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சோன்னா எப்படி இருக்கும்? ஒரு மோர் குடிச்சோன்னா எப்படி இருக்கும்?
சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சாத்விக உணவா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது தான் மகா நமக்கு ரெக்கமெண்ட் பண்றது. சரிங்களா? அதே வந்து ராஜச குணத்துல உள்ளவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னா, மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, மிகவும் உப்பு நிறைந்த, சரிங்களா? உப்பு நிறைய இருக்கிற மாரி, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அவங்களுக்கு விருப்பமானதுன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பகவான் சொல்றாங்க. உணவுகள் என்ன ஆகும்னா, சாப்பிடும்போது ஹேப்பியா சாப்பிடுவாங்க. நல்லா காரமா சாப்பிடும்போது ஹேப்பியா இருப்பாங்க. உப்பு நிறைய சாப்பிடும்போது ஹேப்பியா இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாரி அப்பாடான்னு. ஆனா, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, துன்பம், சோகம், நோய். அதுக்கப்புறம் டைஜஷன் ஆகாது. அசிடிட்டி வரும் இல்லையா? நெஞ்செரிச்சல் இதெல்லாம் வந்து வரும். அப்ப எப்படி இருக்கும்? துன்பம், சோகம், நோய் இதெல்லாம் அவங்கள வந்து தாக்கும். ஆனா, இது வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க இந்த மாரிலாம் ஃபுட் எடுத்துட்டு அப்புறம் சிரமப்படுவாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க என்ன மாரி எடுத்துப்பாங்க அப்படின்னா, சமைச்சு 3 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் உள்ள சாப்பாடு. சரிங்களா? அந்த மாரி. அப்புறம் பழசு, ஊசி போனது, அப்புறம் சாப்பிட்டு மிச்சம் வைக்கிறது, எச்சில் பட்டை. சரிங்களா? பாதி பழம் சாப்பிட்டுட்டு, கடிச்சு சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அத எடுத்து சாப்பிடுறது. ஸோ இந்த மாதிரியான தீண்டத்தகாத பொருட்கள், உணவுல வந்து சேர்க்காம இந்த மாரிலாம் இந்த மஷ்ரூமு, இந்த ஃபங்கஸ் வந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாரி உணவுகள்லாம் வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவசியம் குழந்தைங்களுக்கு சொல்லணும் நம்ப. என்ன மாரி உணவு எடுத்துக்கணும் அப்படின்றது. ஏன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்கலாம் வந்துட்டு நெறைய இந்த மாரி ரஜோகுணம், தமோகுணத்துல உள்ள உணவுகள விரும்பி சாப்பிடுறாங்கன்றத நம்ம பார்க்குறோம். ஆனா, நம்ப அவங்களுக்கு அதோட அ கஷ்டங்கள் என்ன அப்படின்றத நம்ம அவங்களுக்கு சொல்லணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட உணவு பழக்கம் அப்படின்றது வந்து நல்ல சாத்விக குணத்துல உள்ளதா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரஜோகுணத்துல உள்ளதோ, தமோ குணத்துல உள்ளதோ நமக்கு நன்மை தராது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ உணவு அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. இப்ப அடுத்தது ஆம், இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யாகம். சரிங்களா? 3 குணத்துக்கு ஏத்த மாரியான யாகம் எப்படி இருக்கணும். சாஸ்திர விதிகளின்படி, ம் கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? சாஸ்திரத்துல இருக்கா? அத செய்வாங்க. ம் கடமையா செய்வாங்க. எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கேன். அதனால நான் செய்றேன். இல்ல எனக்கு வந்துட்டு இது வந்து சிரமமா இருக்கு நான் செய்யல. அப்படிலாம் இல்ல. என்னோட கடமை நான் இத செய்யணும். அந்த அளவுல நம்மளோட யாகம் என்ன அப்படின்னா, நம்மளோடது வந்துட்டு நாம சங்கீர்த்தனம். சரிங்களா? பகவான் நாமத்த நம்ம ஜபிக்கணும். ஸோ அது வந்து பலன எதிர்பார்க்காம பண்ணணும். நான் இந்த மாரி யாகம் பண்ணா, எனக்கு இந்த மாரி இந்த நன்மை கிடைக்குமா? அப்படின்னு யோசிச்சு பண்ணாம, அ கடமைக்காக பலனை எதிர்பார்க்காம சாஸ்திரத்தின்படி செய்ற யாகம் அப்படின்றது சத்துவகுணத்துல உள்ளவங்களோட அடையாளமா பார்க்குறோம். சரிங்களா? அதே வந்து ஏதாவது பௌதீக நன்மை அடைவதற்காக சிலவங்க யாகம் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பௌதீக விஷயத்த அடையணும் அப்படின்ட்டு. இப்போ கோயிலெல்லாம் நம்ம பார்ப்போம்ல, ஏதாவது போய் அவங்க வந்துட்டு பண்ணுவாங்க. அதில வந்துட்டு ஏதாவது வாழ்க்கையில அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படும். சரிங்களா? வேலையோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு வீட்ல ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், இல்ல இருக்கிற தடங்கல் போகணும் அப்படின்லாம். ஸோ அந்த மாரி பௌதீக நன்மை அடைவதற்காக, தற்பெருமைக்காக சிலவங்க பண்ணுவாங்க. சரிங்களா? நம்மள பார்த்து எல்லாரும் அப்படி சொல்லணும். நல்ல பெருமையா பேசணும். அப்படின்ற மாரி பேரெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு சரிங்களா? ஸோ அந்த மாரி தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகங்கள், அது வந்து ரஜோகுணத்தை சேர்ந்ததாக நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. அதே வந்து இங்க வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாதம் விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அ இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் ரொம்ப அடிக்கடி குடுக்கறது. இந்த சீர்திருத்த கல்யாணம்லாம் செய்வாங்கல்ல, அதில பார்த்தீங்கன்னா, சாஸ்திரம் இருக்காது. இப்போ ஒரு மேரேஜ் அப்படின்னா, அதுக்கு ஒரு முறை இருக்குல்ல. ஒரு புரோகிதர கூப்ட்டு, அவங்க சொல்ற மந்திர உச்சாரணங்களோட அந்த யாகம் வளர்த்து, அதுக்கப்புறம் அந்த மேரேஜ் அப்படின்றது ரொம்ப அழகா வந்துட்டு செய்வாங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லையா? ஒரு விஷயம் இருக்கும். ஆனா, இந்த தமோகுணத்தில உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சீர்திருத்த கல்யாணம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, சாஸ்திரங்கள்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பிரசாதமும் இருக்காது. பகவானுக்கு ஆஃபர் பண்ண மாட்டாங்க. தேவர்களுக்கு அந்த யாகத்துலலாம் ஆஃபர் பண்ணுவாங்கல்ல. இப்ப யாகம் வளர்த்து கல்யாணம் பண்றாங்கன்னா, யாகம் அதில வந்து அந்த ஹோமகுண்டத்தில போடுவாங்கல்ல. அந்த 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 மாரி எதுவுமே இருக்காது. சரிங்களா? வேத மந்திரம் இருக்காது. புரோகிதர்களும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு தட்சணையும் குடுக்க மாட்டாங்க. நம்பிக்கையே இருக்காது.
எதுலையும் சாஸ்திரத்தில், சரிங்களா? இந்த மாதிரி யாகம் வந்து தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து இந்த சம்ஸ்காரங்கள்லாம் அழகாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அது சாஸ்திர முறையில் ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? அது இல்லாமல் பண்ணோம் அப்படின்னா அது சிரமம். ஸோ இப்போ நம்ம பார்த்தது யாகம் அப்படின்றத பார்த்தோம். அதில் வந்து சாத்விக குணத்தில் உள்ளவங்க கடமையாக செய்வாங்க, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பலனை எதிர்பார்க்காம பண்ணுவாங்க. ஆனால் ராஜச குணத்தில் உள்ளவங்க பலனை எதிர்பார்த்து அந்த தற்பெருமைக்காக அகங்காரத்தோட செய்வாங்க. தாமச குணத்தில் உள்ளவங்க கம்ப்ளீட்டாக வந்துட்டு சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதில் எதுவும் நம்பிக்கை இல்லாமல் ஒரு அசுர இயல்போட அந்த யாகம்ன்றது இருக்கும், சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்குறது. இப்போ 17.14 ஸ்லோகத்திலிருந்து 3 ஸ்லோகம் வரைக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா தவங்கள், அதை நம்ம பார்ப்போம், சரிங்களா? தவங்கள் அப்படின்னும்போது மனதால், சொல்லால், செயலால். நம்ம ஒரு ஹியூமன் லைஃப்ல இருக்கோம் அப்படின்னா நம்மளோட பேச்சு சரியா இருக்கணும், நம்மளோட எண்ணம் சரியா இருக்கணும், நம்மளோட செயல் சரியா இருக்கணும். இது மூணும் ஒரு ஒரு ஒழுக்கமான மனிதன் அப்படின்னா அவங்க நினைக்கிறது, அவங்க பேசுறது, அவங்க சொல்றது, இது எல்லாமே எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கும். அவங்க தான் நம்ம நேர்மையான மனிதன் அப்படின்னு நம்ம பார்ப்போம், கரெக்டா? ஸோ அந்த வகையில பொதுவாகவே நம்ம வந்து நம்மளை சுற்றி உள்ளவங்களே எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் ஒரே மாதிரி நேர்மையாக இருக்குது அப்படின்னா அவங்கள ஒழுக்கமான நேர்மையான மனிதன் நம்ம சொல்லுவோம், இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இந்த எண்ணம், சொல், செயல் இதால் செய்யப்படுற தவங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பகவான் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாத்விக குணத்தில் உள்ளவங்களோட தவம் எப்படி இருக்கும், ராஜச தாமச குணத்தில் உள்ளவங்களோட தவம் எப்படி இருக்கும், ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து ஸ்பூன் ஃபீடிங், சரிங்களா? நம்ம எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத அழகாக கொடுத்துருப்பாங்க உபதேசம், சரிங்களா? அப்போ முழுமுதற் இது வந்து என்னென்னா என்ன தவம் இது அப்படின்னா நம்ம உடலால் செய்யக்கூடிய தவம். அப்படின்னா நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ பகவானையும் பிராமணர்களையும் ஆன்மீக குருவையும் பெரியோர்களான தாய் தந்தையர் பெரியவங்க எல்லாருமே, சரிங்களா? அவங்களெல்லாம் நம்ம வந்து மரியாதை பண்ணணும். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு நம்ம, சரிங்களா? டிவி முன்னாடி உட்கார வச்சுட்டு அதில் வர மூவியில் சீரியல் என்ன ஆகும், தப்பு தப்பாக பேசுறது, எழுத்து பேசுறது, தவறான வார்த்தை யூஸ் பண்ணுறது, அடிக்கிறது, கோபப்படுறது, எடுத்தவங்களை கத்தி எடுத்து குத்தலான்ற மாதிரிலாம் காமிக்கிறது, எல்லாத்தையும் அந்த குழந்தைங்க பார்க்கும். கடைசியில் அப்புறம் திரும்பி அப்பா அம்மா கிட்டே அதெல்லாம் பண்ணும்போது என் குழந்தை ஏன் இப்படி பண்ணுச்சுன்னு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எதனால் அப்படின்னா இதெல்லாம் சொல்லி கொடுக்கலன்னா தான் அந்த பிரச்சனை வரும் வாழ்க்கையில். இங்கே எவ்வளோ அழகாக வந்து பகவான் வந்து உபதேசம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முழுமுதற் கடவுள், பிராமணர், ஆன்மீக குரு, பெரியவர்கள், தாய் தந்தையர் எல்லோரையும் வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம குழந்தைங்கிட்ட இப்போ உள்ள குழந்தைங்கிட்ட சொன்னோன்னா ஆச்சரியமாக பார்ப்பாங்க நம்மளை, சரிங்களா? அதனால தான் அவசியம் பகவத்கீதை கிளாஸ் நடக்குதுன்றத உங்களை சுற்றி உள்ள குழந்தைங்களுக்கு அவசியம் சொல்லுங்கள். ஏன்னா வளர்கிற பிள்ளைங்க இனிமேல் அவங்க வாழ்க்கையில் நிறைய ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு நம்ம செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது, அந்த ஆத்மாவுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய நல்லது என்னென்னா ஒரு பகவத்கீதை கிளாஸில் அவங்கள சேர்த்து விடுறது தான். ஸோ அதனால் இஷ்கான் மேங்களூர்லேயே வந்து இந்த மாதிரி L1 L2லாம் இருக்குது, அவங்களுக்கும் கிளாஸஸ். அதிலெல்லாம் ஜாயின் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அவங்களுக்கும் ஸ்லோகம் அதோட அர்த்தத்தோடு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் தெரிய வரும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதுதான் அந்த ஜீவாத்மாக்கு, அந்த குழந்தைக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய நன்மை. இது வந்து கம்பேரிசனே கிடையாது. அதனால் நம்மளை சுற்றி உள்ள பெரியவங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸ் நடக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம சொல்லணும். அது மஸ்ட்டு, ஆப்ஷன்லாம் இல்லை. கேட்குறாங்க கேட்கல, நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் நம்ம அவசியம் சொல்லணும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த ஸ்லோகத்தில் பகவான் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும்னு. அதில் பார்த்திங்கன்னா பெரியவர்கள், தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் தூய்மை செயல்கள் வந்து தூய்மையானதாக இருக்கணும். அதாவது இந்த அஹிம்சை அது ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? அதுதான் அதாவது இந்த திருடுறது அதெல்லாம் வந்துட்டு செயல் தானே, அதெல்லாம் வந்து தூய்மையான செயலான இல்லை, இல்லையா? ஸோ அந்த மாதிரி தர்மத்தை ஃபாலோ பண்ணுற தூய்மையான செயல்களாக இருக்கணும், எளிமையான செயல்களாக இருக்கணும், அகங்காரமான செயல்களாக இருக்கக்கூடாது. அது மாதிரி பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கிறதா இருக்கணும், அஹிம்சையை ஃபாலோ பண்ணுற செயல்களாக இருக்கணும். இதுதான் வந்து உடலால் செய்யக்கூடிய தவங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து வாக்கு, சரிங்களா? வாக்குன்றது பேச்சு, அது எப்படி இருக்கணும்னு. உண்மையான, இனிமையான, நன்மை அளிப்பதுமான பேச்சு அப்படின்றத பார்க்குறோம், சரிங்களா? நம்ம பேசுகிற பேச்சு வந்து உண்மையானதாக இருக்கணும், பொய் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். யுதிஷ்டர் மகாராஜர் எப்படி இருந்தாங்க? அவங்க வந்து எப்பயுமே உண்மை தான் பேசுவாங்க, தர்மத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க நம்ம பார்க்குறோம். அது மாதிரி
உண்மையானதாக இருக்கணும், இனிமையானதாக இருக்கணும். மற்றவங்கள வந்து கோபப்படுத்துகிற மாதிரியோ மற்றவங்கள வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரியோ நம்ம பேசவே கூடாது. சரிங்களா? அது மாதிரி நன்மை அளிக்கும் பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி சொல்லி கொடுத்தாங்க எனக்கு அப்படின்னா, நன்மை அளிக்கிற பேச்சு அப்படின்னா பேசுகிற நமக்கும் கேட்குறவங்களுக்கும் யாரை பற்றி பேசுகிறோமோ அவங்களுக்கும் நன்மை தரக்கூடிய பேச்சாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. சரிங்களா? இப்போ நம்ம யார்ட்டையாவது பேசுகிறோம் அப்படின்னா பேசுகிற நமக்கும் நன்மையாக இருக்கணும், கேட்குறவங்களுக்கும் அது நன்மை தரணும், யாரை பற்றி பேசுகிறோமோ அவங்களுக்கும் அது நன்மையாக இருக்கணும். இந்த 3 பேரில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அது நன்மை தரலைனாலும் அந்த இடத்துல பேசாமல் இருக்கணும். சரிங்களா? அதான். அப்போ நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். நல்ல அழகா 700 ஸ்லோகங்கள் இருக்கு. பாகவத்தில் 18,000 ஸ்லோகம் இருக்கு. சரிங்களா? விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்கு. என்ன பண்ணலாம் நம்ம? அழகாக அதெல்லாம் லேர்ன் பண்ணலாம், அதெல்லாம் நம்ம உச்சாரணம் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம பேச்சு. சரிங்களா? இது வந்து மனிதனால தான் நம்மளால மனித பிறல் தான் செய்ய முடியும். இதே வந்துட்டு ஒரு அனிமல்ஸ் எல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. வேதத்தை அழகா பகவத்கீதை பாகவதம்லாம் நேரம் இருக்கா எங்கேயோ போய் யார்கிட்டயோ ஏதோ பேசுறத விட்டுட்டு அழகா மேங்களூர் இஷ்கான்ல என்ன சொல்லி தராங்க, ஸ்லோகம்லாம் சொல்லி தராங்க. அங்கே போனோமா இன்னைக்கு ஒரு 5 ஸ்லோகம் சொல்லி கொடுத்தாங்களா, அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோமா, அதுக்கு அடுத்த நாள் அதை நம்ம வந்துட்டு வேற 5 ஸ்லோகம் கற்றுக்கிட்டோமா, அந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்மளோட பேச்சு வந்துட்டு முறையாக வேதத்தை உச்சரிக்கிற பேச்சாக இருக்கணும். இதெல்லாம் வாக்கின் தவங்கள், சாண்டிங், அதுவும் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது. சரி, ஸ்லோக்கெல்லாம் படிக்கிறது எனக்கு சிரமமாக இருக்குப்பா, அதெல்லாம் ரொம்ப சான்ஸ்கிரிட்லாம் ரொம்ப எனக்கு வந்து தெரியாது அப்படின்னா நாம சங்கீர்த்தனம், பகவானோட நாமம். சரிங்களா? அழகாக நம்ம என்ன பண்ணலாம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படி சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளோட பேச்சு அப்படின்றது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில், யாருக்கும் துன்பம் தராத வகையில் இருக்கணும் அப்படின்றத நம்ம அழகாக தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை பற்றி நீங்கள் வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயும் நீங்கள் வந்து இப்போ படிப்பீங்க L3யில். அதில் வந்துட்டு பேச்சு எப்படி இருக்கணுன்றதுக்கே நிறைய விஷயங்கள் உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ராக் மாதிரி இருக்கக்கூடாது நம்மளோட பேச்சு அப்படின்வாங்க. சரிங்களா? இந்த வயல்வெளிகளில் தவளை இருக்குல்ல, ஃப்ராகு, அது வந்து கத்தும், கீன்னு கத்திட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தூரத்தில் பாம்பு இருக்கும் எங்கேயோ, அது என்ன பண்ணும், இந்த ஃப்ராகு கத்துறதை கேட்டு வந்து இதை சாப்பிட்டு போயிடும். உலகம் தன் வாயால் கெடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே உலகம் கிருஷ்ணா. தன் வாயால் கெடும். ஆமாம் பாக்கியலட்சுமி மாதாஜி, அதே தான் அந்த ப்ராவர்பு தான். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? ஸோ அந்த வகையில் அந்த நம்மளோட பேச்சு வந்து யாருக்கும் துன்பம் தராத வழியில் இருக்கணும், முக்கியமாக நமக்கே. சரிங்களா? அதனால் அழகாக நம்மளோட பேச்சுன்றது கிருஷ்ணா ரிலேட்டடாக நாமரூப குணநிலைகள் இருக்கணும் அப்படின்றது நம்ம பார்ப்போம். L3யில் அவசியம் அந்த ஸ்லோகத்தை நீங்கள் படிப்பீங்க. ஃபஸ்ட்டு ஸ்லோகத்துலேயே அது வரும். அடுத்தது நம்மளோட மனம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? திருப்தி தரக்கூடியதாக இருக்கணும். என்ன இருக்கோ அதில் திருப்தி. இதில் எனக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் திருப்தியோடு இருக்கணும். நமக்கு என்ன பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்காங்களோ அந்த சாப்பாட்டில் திருப்தி. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பௌஸ், சரிங்களா, ஹஸ்பண்டுக்கு யார் ஒய்ஃபாக இருக்காங்களோ அவங்ககிட்ட திருப்தியோடு இருக்கணும். அதே மாதிரி ஒய்ஃபுக்கு தனக்கு கிடைச்ச ஹஸ்பண்டு திருப்தியோடு இருக்கணும். அதே மாதிரி நமக்கு கிடைச்ச செல்வம், சரிங்களா, எவ்வளோ நமக்குன்னு நம்ம கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி செல்வம் கிடைச்சிருக்கோ அதில் நம்ம திருப்தியோடு இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து திருப்தி, மனம் வந்து அதில் திருப்தி அடையணும். அதில் வந்து எனக்கு இப்படி அமையலையே எனக்கு அப்படி அமையலையேன்னு மனம் வந்து சஞ்சலப்படக்கூடாது. எளிமை, எண்ணம் வந்து எளிமையானதாக இருக்கணும். சரிங்களா? எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய வகையில் எளிமையான ஒரு சிந்தனையாக இருக்கணும். இந்த ரஜகுணம் தமகுணத்தோட தாக்கம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? மௌனம், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்லோகம் வரும்போதில் இந்த மௌனம்ன்றது ஏதோ நம்ம வந்து பேசாமல் இருக்கிறது அது கிடையாது. மௌனம்ன்றது நம்ம தாட்ஸே குறையணும், அதுதான். அந்த என்ன அலைகள் வருதில்ல அதே வந்து ரெடியூஸ் ஆகி அந்த நீங்கள் வந்து பாகத்தில் ப்ரேயர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பீஷ்மரோட ப்ரேயர்ஸு, சரிங்களா, அதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு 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 ஸ்டேஜுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அந்த அமைதி அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பீஷ்மர் வந்து அந்த இது அம்பு படுக்கையில் இருப்பாங்களா, கரெக்டாக அவங்க உபதேசம்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. யாருக்கு? யுதிஷ்டிர மகாராஜருக்கு. எல்லா தர்மத்தை பற்றியும் சொல்லிட்டு இருப்பாங்க. ராஜ தர்மம் அந்த மாதிரி நிறைய தர்மம்லாம் சொல்லி விஷ்ணு சஹஸ்ரநாமம்லாம் சொல்லி
எல்லாம் கரெக்டாக அவங்களுக்கு அந்த உயிரை விடுற அந்த தருணம், உத்தராயண காலம் வந்த உடனே டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். ஸ்டாப் பண்ணிட்டு ஃபோக்கஸ் ஃபுல்லாக பகவான் மேலே இருக்கும். அவங்க வந்து பகவானை பார்த்துக்கிட்டே பகவானை மனனம் பண்ணிட்டு அவங்க வந்து உடலை விடுவாங்க அப்படின்னு. அது நம்மளுக்கு 8th சாப்டரோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் வந்து பீஷ்மரோட அந்த அத்தியாயம், சரிங்களா? 9வது அத்தியாயம் ஃபர்ஸ்ட் கேண்டோவில். அதே மாதிரி வந்து கர்தம முனி அவங்களும் வந்து இது இது துறவு போகிறப்போ ஃபஸ்ட்டு அந்த இது பேச்சு அப்படின்றது, அந்த தாட்ஸு அது வந்து ஸ்டாப் ஆகும். யார் ஒருத்தவங்க வந்து ஸ்பிரிச்சுவலாக ஸ்டேபிள் ஆகிறாங்களோ ஃபஸ்ட்டு அந்த பேச்சுன்றது வந்துட்டு குறையும், சரிங்களா? அதே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கும். ஏன்னா இந்த மனம் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை வேற யாருமே அப்படி சிரமப்படுத்த மாட்டாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்தம முனிவர் எப்படி ஆ. மாதாஜி? கர்தம கர்தம முனிவர் வந்து அவங்களோட அந்த 3rd கேண்டோல மாத்தாச்சு அவங்க லைஃப்ல தேவகூதி அம்மாவோட வாழ்வாங்களா, வாழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்களோட கடமைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அப்படி அந்த ஒரு நிலையில தான் அவங்க மேரேஜே பண்ணுவாங்க. எல்லாமே அவங்களாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த பிரம்மாவுக்கு இந்த கிரியேஷன்ல அவங்களோட பங்களிப்பு தான் அவங்களோட வாழ்க்கையெல்லாம், சரிங்களா? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு நம்ம பண்ணிக்கிற மாதிரி அவங்க லைஃப்லாம் கிடையாது. அவங்களோட லைஃப்ல வந்து பிரம்மாவோட பகவானோட கிரியேஷன்ல பங்களிக்கிறது. ஸோ அந்த வகையில் அவங்களோட பங்களிப்பை கொடுத்த உடனே டக்குன்னு அவங்க வந்துட்டு அந்த இது அஹ், அதெல்லாம் நிறைய மத்தாச்சு. அவங்க ரினவுன்ஸ் பண்ணிட்டு அப்படி போவாங்க. நம்ம அதெல்லாம் பாகத்தில் படிக்கும்போது ரினவுன்ஸ்னா ஏதோ நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு வச்சுருப்போம், ஏதோ கொஞ்சம் சொத்து அதெல்லாம் வச்சுருப்போம் அசட்டு, அதை வந்து விடுறதுக்கே ஏகப்பட்ட வேலி வேதனையோடு இருப்போம். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பரிஷித் மகாராஜர், கர்தம முனி வந்து தேவகூதி அம்மாவோட அவ்வளோ அழகாக வாழ்ந்திருப்பாங்க. கபிலர் இருக்காருல்ல மாதாஜி, அவங்களுக்கு துணைக்கு கபிலர். கபிலர். கபிலர் வந்தவொடனே இவங்க போயிடுவாங்க, வராங்கன்னு தெரிஞ்சதும், சரியா? ஸோ அப்பயும் அவங்ககிட்ட அந்த ஒரு சைலன்ஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்கும் அப்படின்றத பாகத்தில் நம்மளால பார்க்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த மௌனம் அப்படின்றது பேசாமல் இருக்கிறது இல்லை, எண்ணத்தையே கண்ட்ரோல் பண்ணுறது, தேவையில்லாத தாட்ஸே ரெடியூஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது மட்டும் நம்ம உணர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மன அமைதி அப்படின்றத நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும், சரிங்களா? அப்புறம் சுய கட்டுப்பாடு. மனதில் வரல தாட்ஸ் வந்துட்டு ஒழுக்கமானதாக இருக்கணும், பக்தி மார்க்கமாக இருக்கணும், நாமரூப குணலீலைகளில் ஈடுபடுற மாதிரியானதாக இருக்கணும். அந்த கட்டுப்பாடுன்றது மனசில் உள்ள அந்த எண்ணங்களில் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் இருப்பின் தூய்மையான எண்ணங்களாக இருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் மனதின் தவங்களை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? எவ்வளோ அழகான விஷயங்கள் பாருங்கள் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு, சரிங்களா? இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபத்தை எதிர்பார்க்காம, இப்போ நம்ம 3 தவங்கள் பார்த்தோம், நம்மளோட செயல்கள், எண்ணம், சொல் எப்படி இருக்கணும்னு. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், ஜட விஷயத்தில் எனக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும் அதனால நான் இந்த செயல் செய்கிறேன், அதனால இந்த பேச்சு பேசுகிறேன், அதனால நான் இந்த தாட்ஸ் அந்த மாதிரி தாட்ஸ் வர்றது இதெல்லாம் கூடாது, சரிங்களா? ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் கால்குலேட்டிவாக இருக்கக்கூடாது. பரமனை திருப்தி செய்வதில் பகவானை திருப்தி பண்ணணும், அவ்வளோதான். இந்த 3 விஷயத்தால் இந்த நம்ம வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸில் லாஸ்ட் 9th சர்வீஸ் என்னவா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஆத்ம நிவேதனம் அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? ஆத்ம நிவேதனம்னா என்ன? நம்மளோட எண்ணம், சொல், செயல் இது 3த்தையும் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறது, கம்ப்ளீட் சரணாகதின்றது அதுதான், சரிங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது இந்த தவம் அப்படின்றது, தவம்னா ஏதோ நம்ம காட்டில் போய் தனியாக உட்காந்து அப்படி நம்ம வந்துட்டு பண்ணுறது அப்படி கிடையாது. இதுதான் தவம், இருக்கிற இடத்துலயே இதை நம்ம பண்ணணும், சரிங்களா? இதில் நம்ம வந்து பகவானை திருப்தி செய்கிறதுல ஈடுபடுத்தணும், நம்மளோட சொல், எண்ணம், செயல் இது எல்லாத்தையும். ஸோ ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது இது வந்து சாத்வீக தவமாக நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? அந்த வகையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பரிக்கிரமா மேங்களூர் இஷ்கானில் வந்து யாத்திராலாம் நிறைய அரேஞ்ச் பண்ணுவாங்க, சரிங்களா? அங்கெல்லாம் டக்குன்னு நம்மளாம் போயிடணும், சரிங்களா? அது உடம்புல ஆரோக்கியம் இருக்கும்போதே போயிடணும். இந்த பெரிய தப்பு என்னன்னா, கடைசி காலத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுறது தான் பெரிய தப்பு. ஏன்னா கடைசி காலத்தில் உடம்பு ஒத்துழைக்காது. அதனால் நல்ல யங்காக திடமாக இருக்கும்போது என்ன பண்ணிடணும்னா, இந்த பரிக்கிரமாலாம் போயிட்டு வந்துடணும், யாத்திராலாம் புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் நல்லபடியாக போயிட்டு வந்துடணும். அந்த வகையில் நம்ம புனித ஸ்தலங்கள் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே டிவோட்டிஸ் அதுவும் தனியாக போகக்கூடாது, டிவோட்டிஸோட அசோசியேஷனில் போகணும். அப்போ தான் அதோட முழு பலனை நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் அந்த மாதிரிலாம் நம்ம பரிக்கிரம இவங்களாம் போகிற மாதிரி போனோம்னா நம்மளோட சொல், செயல், எண்ணம் எல்லாமே எப்படி இருக்குன்னா பகவான் மேலே இருக்கும், டிவோட்டிஸ் அசோசியேஷனில் போகும்போது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான செயல்களில் தவங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்குறோம்.
ம் ஏதோ ஸ்லோகம் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லையா அப்பனா 18th ஸ்லோகம் இல்லையா? 16 17 18 மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக சிலவங்களுடைய சொல் எண்ணம் செயல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்கள வந்து எல்லாரும் மரியாதை பண்ணணும், அவங்கள எல்லாரும் உயர்த்தி பேசணும், அந்த மாதிரியான விஷயம், அந்த மாதிரி தாட்ஸ், அதுக்கான செயல், அதுக்கான பேச்சா இருக்கும். சரிங்களா? தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றன. இது வந்து சஞ்சலமானது, தற்காலிகமானது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா எந்த நேரத்துல வேணாலும் அவங்களுக்கு அது வந்து இல்லாம போகலாம். அந்த மானம், அந்த மரியாதை அதெல்லாம் கிடைக்காம போகலாம் இல்லையா? அதனால சஞ்சலமானது, இன்னொன்று தற்காலிகமானது. எப்பயுமே அதை தக்க வச்சுட்டு இருக்கிறதும் சிரமமானது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்களோட எண்ணம், சொல், செயல்லாம் வந்து தன்னை எல்லாரும் பெருமையாக பேசணும், தன்னை வந்து எல்லாரும் மரியாதை பண்ணணும் அப்படின்ற நிலையில் அவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ரஜோகுணம். அது வந்து சஞ்சலமானது, தற்காலிகமானது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது வந்து பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கறது வந்து ஹிரண்யகசிபு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா 125 இயர்ஸ் தவம் பண்ணாங்க. அந்த தவம் எப்படி இருந்தது அப்படின்னா நல்ல விஷயத்துக்காக இருந்ததுன்னா இல்லை இல்லையா? பகவானை விரோதம் பண்ணி அவங்க தான் இந்த உலகத்தெல்லாம் வந்துட்டு ஆளணும் அப்படின்ற ஒரு முறையில் அவங்க அந்த தவத்தை பண்ணாங்க. 125 இயர்ஸ். சரிங்களா? அதாவது அழிக்கிறதுக்காக, துன்புறுத்துறதுக்காக, தன்னையே வருத்திக்கிட்டு, சரிங்களா? இந்த மாதிரி செய்யப்படுற தவங்கள் வந்து தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இதுல கண்டிப்பா இரண்யகசிபு இது இது தப்பில்ல. அவங்க ஜெயன் ஆக்சுவலா. ஆனா வந்து நமக்கு சொல்றாங்க அந்த மாதிரி தவம் பண்ணக்கூடாதுன்னு. சரியா? இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வழிபாட்டு முறை, உணவு பழக்கவழக்கங்கள், யாகம், தவம். இதெல்லாம் 3 குணங்கள்ல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து தானம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ தானம் அப்படின்னும் போதுமே பலனை எதிர்பார்க்காமல், சரிங்களா? கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில், முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சாத்வீக குணத்தில் இருக்கிறதா பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து யாருக்காவது வந்து நம்ம வந்து ஒரு உதவி பண்ணுறோம், தானம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களால நமக்கு இதெல்லாம் நன்மை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்காம என்னோட கடமை என்கிட்ட இருக்கு, என்னால் முடியுது, அவங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன், அந்த மாதிரி பண்ணுறது. சரிங்களா? கடமையாக செய்யணும். நம்ம மற்றவங்களுக்கு கஷ்டப்படுறவங்கள அப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு அவசியம் நம்ம என்ன பண்ணணும், கடமையாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணணும். ஒருத்தவங்க சிரமப்படுறாங்கன்னா உதவி பண்ணணும். அதுவும் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில், முறையான காலத்தில். அதையும் பகவான் ரொம்ப அழகாக மென்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த தகுந்த நபர் அந்த பேஷண்ட்டுக்கு முறையான இடத்துல ஹாஸ்பிட்டலில் முறையான காலத்தில் அவங்களுக்கு மருத்துவம் தேவைப்படுற சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த தானத்தை நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அது மாதிரி நம்ம ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சாத்வீக குணத்தில் எந்த பலனையும் எதிர்பார்க்காம கடமையாக செய்கிறதுன்றது சாத்வீக குண தானம். இதுலேயே வந்துட்டு இன்னும் உயர்ந்தது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து மெட்டீரியல் படிப்பு கொடுக்குறோம், இல்லை ஒருத்தவங்களுக்கு துணி வாங்கி தரோம், இல்லை ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அதெல்லாம் என்னென்னா டெம்பரவரியான ஒரு கஷ்டத்தை அவங்களுக்கு போக்கும், அவ்வளவுதான் இல்லையா? ஆனால் ஒருத்தவங்களுக்கு நாம ஜபம் சொல்லி கொடுக்கறது, இல்லை ஒருத்தவங்களுக்கு பகவத்கீதை புக்கு வாங்கி தர்றது, பாகவதம் புக்கு வாங்கி தர்றது, சத்சங்களை இணைச்சு வர்றது, இதெல்லாம் வந்துட்டு உயர்ந்தது. இதெல்லாம் வந்து அவங்களோட பெர்மனண்ட்டான ப்ராப்ளத்தையே சரி பண்ணும். என்ன பெர்மனண்ட்டான ப்ராப்ளம் அப்படின்னா பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் வர்றது. பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கிறது தான் நிரந்தரமான நம்மளோட கஷ்டம். உணவு, உடை, இருக்க இடம் இதெல்லாம் வந்து டெம்பரவரியான கஷ்டம். ஃபஸ்ட்டு கஷ்டத்தை 2 பிரிச்சுக்கிறோம். சரிங்களா? நம்மளுக்கு உணவு, உடை, இருக்க இடம்லாம் கிடைக்கலன்னா அது கர்மானால நம்மளுக்கு. சரிங்களா? அது வந்துட்டு இருக்கும் போகும் அவ்வளோதான். ஆனால் வந்து இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்துட்டு ரியல் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து யாருக்காவது பகவானோட நாமத்தை சொல்லி கொடுக்கறதோ, இல்லைன்னா பகவத்கீதை புக்கு வாங்கி தர்றதோ, பாகவதம் புக்கு வாங்கி தர்றதோ, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். சரிங்களா? அது எப்படி பண்ணணும், பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்யணும். இதுதான் இந்த மாதிரி நம்ம இஷ்காரில் இப்போ கூட வந்து புக்கெலாம் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணணும். ஆக்சுவலாக இப்போ வர்றது வந்து பத்ர பூர்ணிமான்னு ஒரு இன்னைக்கு பௌர்ணமியாச்சா, அடுத்த பௌர்ணமி வந்து பத்ர பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம வந்து பாகவதம் புக்கு ஒன்று நம்மளே வாங்கிக்கலாம், இல்லைன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா
நம்ம வந்து கண்டிப்பா பகவான் லோகத்தை அடைவோம் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால நம்ம அவசியம் நம்ம இந்த மாதிரி புக்கெல்லாம் வந்து நம்மளும் வாங்கிக்கணும், மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அடுத்தது வந்து 17.21 ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா ரஜோகுணத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். தானம் பண்ணுறவங்க பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்குறோம். இந்த பிக்சர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது இவங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து அந்த பாவம், அந்த உள் எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா, தன்னை எல்லாரும் பெருமையாக பேசணும், தான் நல்லதெல்லாம் பண்ணுறோன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி செய்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு தானம் வந்து ரஜோகுணம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இன்னும் சிலது இப்போ இன்னும் சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கால்குலேட்டிவாக பண்ணுவாங்க. இதை நம்ம இவங்களுக்கு பண்ணால் திருப்பி நம்மளுக்கு இவங்க இதை நமக்கு பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியும் அவங்களோட எண்ணம் இருக்கும். சில சமயம் விருப்பம் இல்லாமல் பண்ணுவாங்க. இப்போ யாராவது வந்துட்டு ஒரு 4 பேர் முன்னாடி ஒருத்தவங்க வந்து உதவி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நான் மாட்டேன்னு சொல்லிட்டா மற்றவங்கள நம்மளுக்கு தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விருப்பமே இருக்காது, ஆனாலும் அந்த தானத்தை பண்ணுறது. சரிங்களா? அது வந்து கிரட்ஜிங் மோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம் ரஜோகுணத்தில் உள்ள தானம் அப்படின்னு பார்க்குறோம். இது தமோகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருக்குன்னா, தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறதுன்றதை பார்க்குறோம். ரொம்ப அலட்சியமாக யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு அப்படியே மரியாதை இல்லாமல் அவங்கள ஒரு தாழ்வாக பேசி அவங்களுக்கு வந்துட்டு அந்த தானத்தை வந்து ரொம்ப அலட்சியமாக பண்ணுறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, தானம் தர வேண்டியவங்கள இருக்க மாட்டாங்க அவங்க. சரிங்களா? அது இந்த இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி இவங்க வந்து தவறான பழக்க வழக்கங்களோட உள்ளவங்களா தெரியுறாங்க பார்க்கும்போது இல்லையா? அவங்க இருக்கிற இடம் அப்புறம் அவங்க செயலை வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து தவறான பழக்கங்கள் வச்சுருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு மனிதனுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த மனிதன் செய்கிற தவறுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இவங்களுக்கு வந்து தானம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்டோட, ட்ரிங்கிங் ஹேபிட்டோட, நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ அவங்க அந்த தவறு செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? உதவி பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அப்போ அவங்க செய்கிற அந்த பாபத்தில் நமக்கு பங்கு. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் போய் தானம் பண்ணிடக்கூடாது கண்ணை மூடிட்டு. சரிங்களா? இது வந்து தமோகுணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அப்போ நம்ம நினைப்போம், நான் நல்லது பண்ணியிருக்கேன்ப்பா, இன்னைக்கு நான் ஒருத்தவங்களுக்கு காசு கொடுத்தேன் சாப்பிட்றதுக்குன்னு. ஆனால் அதே மணியை வச்சு அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னா, அந்த நான்வெஜ் சாப்பிட்ட தவறுக்கு தண்டனை நமக்கும் சேர்த்து கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் வந்து தானமாக பண்ணும்போது பணமாக கொடுக்கக்கூடாது. சரிங்களா? கரெக்டாக இந்த சாத்விக குணத்தில் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில். ஒருத்தவங்களுக்கு பசிக்குதா, பிரசாதம் கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு பணம் தேவைப்படுதா, ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போய் ஃபீஸ் கட்டணும். ஸ்கூலுக்கு தேவைப்படுதா, ஃபீஸ் கட்டணும். அதே மாதிரி அந்த தானம்ன்றதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லைன்னா நம்ம நினைப்போம் நான் நல்லது தான் பண்ணேன்னு, ஆனால் அதில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், தெரியாமல் நம்ம பாபத்தை நம்ம பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப அழகாக பகவான் நமக்கு தானம் எப்படி பண்ணணுன்றதையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரியாமலே நம்ம இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருக்கோம், கோயிலுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் அப்படியே காசு கொடுத்துட்டு வந்துடுவோம். கோயிலுக்கு போயாச்சு வந்தாச்சு அப்படியே எல்லாருக்கும் அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாத்துலேயுமே. இந்த இடத்துல ஹரே தான் கிருஷ்ணா மாதாஜி கோயிலுக்கு டியூப்லைட் போட்டிருப்பாங்க, வெளிச்சமே வராத அளவுக்கு அட்ரஸ் அதுல எழுதியிருப்பாங்க. கரெக்ட் மாதாஜி, அதுதான் அவங்க பேர் பெருசா தெரியும், வெளிச்சமே வராது, அது ரஜோகுணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் இதை சொல்ல வந்தேன். இந்த இடத்துல நம்ம வந்து நான் செஞ்சது தானம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யாரும் நம்மளை ஃபர்ஸ்ட் கேட்கவே மாட்டாங்க. இதை மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அந்த தவறுக்கான தண்டனையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஓ நீ தெரியாம பண்ணிட்டியா, தெரிஞ்ச பண்ணியா, அனலைஸ் பண்றதுக்கு அங்கே நம்மளுக்கு இடமே இருக்காது. நம்மள ஒருத்தவங்க நிற்க வச்சு நீ வந்து ஹியூமன் லைஃப்பை ஏன்பா இப்படி வாழ்ந்துட்ட, நல்லா வாழ்ந்திருக்கலாமே, பகவத்கீதை தான் உனக்கு பகவான் கொடுத்தாங்களே, துவாபர யுகத்துலேருந்து கிளம்பும் போதே அழகாக உபதேசம் பண்ணாங்களே, அதை ஏன் நீ கேட்கல, அதன்படி நீ ஏன் பானஃபைட் பரம்பராவில் குருவை ஸ்வீகரித்து வாழலை, ஹியூமன் லைஃப்பில் ஏன் நல்ல மகசூல் பண்ணல, கேட்கவே மாட்டாங்க. சரியா? அப்படி கேட்டால் தானே நம்மளுக்கு வாய்ப்புன்னு ஒன்று இருந்தால் தானே தெரியாமல் பண்ணிட்டேன், கவனம் இல்லாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு எதாவது சொல்ல முடியும். கேட்குறதே இல்லையே, கேட்குறதுக்கே அங்கே வாய்ப்பே இல்லையே, இடமே இல்லையே. அப்போ நம்ம நல்லதுன்னு நினச்சி பண்ண தானத்தில் அது தவறாக போச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக பனிஷ்மெண்ட்டு தான். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு. அந்த கவனமாக இருக்கிறதுக்கு முடியாத பட்சத்தில் தான் என்ன பண்ணணும்னா பக்தியாக பண்ணிடணும்.
சரிங்களா? நாமத்தை நம்ம வந்துட்டு சொல்லணும். எல்லாருக்கும் பகவத்கீதை பாகவதம் மேரேஜுக்கு போகிறோமா, ஒரு நம்ம வந்துட்டு இது கொடுக்குறோமா, ப்ரைஸ் அவங்களுக்கு ஏதோ அந்த gift கொடுக்குறோமா, அவங்களுக்கு ஒரு பகவத்கீதை புக்கோட சேர்த்து கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பர்த்டே செலிப்ரேஷனா பகவத்கீதை புக்கு, இல்லைன்னா ஒரு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் புக்கு, அது மாதிரி நம்ம வந்து சேர்ந்து சேர்ந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட விஷயங்களை நம்ம பண்ணணும், ரொம்ப கவனமாக பண்ணணும். சரிங்களா? படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே பகவான் உருவாக்குன காலத்திலிருந்தே அந்த கிரியேஷன்லேருந்தே ஓம் தத் சத் அப்படின்ற இந்த 3 வார்த்தையும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது 3 யாரை குறிப்பிடுதுன்னா பகவான் ஹரி ஓம் பகவானை குறிக்குது. சரிங்களா? இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? என்னன்னா இந்த 3 சொல்லும் பகவானை குறிக்குது. இது எங்கே பயன்படுத்துவாங்க, எங்கே இதை கொண்டு வருவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல யாகம், தானம், தவம் இதெல்லாம் பண்ணும்போது பகவானை திருப்தி பண்ணணும். நம்மளுக்காக அந்த யாகம், தானம், தவம் நம்ம பண்ணல, நமக்காக பண்ணோம்னா கர்ம பலன் வந்துடும். பகவானை திருப்தி பண்ணுறதுக்காக அப்படின்ற முறையில் செய்யும்போது, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி செய்யும்போது பிராமணர்களால் இந்த அச்சரங்கள்லாம் உச்சரிக்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு வந்து பலி மகாராஜர் அவங்க வந்து தானம் கொடுக்கும்போது கூட சுக்கராச்சாரியர் சொல்லுவாங்க, வந்திருக்கிறது விஷ்ணு, சும்மா சின்னதாக குட்டிய ஒரு பிராமண பையன்லாம் இல்லை, அதனால தானம் பண்ணாத அப்படின்னு வந்து அவங்கள இது கொடுப்பாங்க, எச்சரிக்கை கொடுப்பாங்க. இல்லை நான் வார்த்தை கொடுத்துட்டேனே அப்படின்வாங்க. இல்லை நீ ஓம் சொல்லலை, அதனால் அது வந்து பொருந்தாது, வேத மந்திரத்தின் பதிவு வந்து ஓம் சொல்லி பண்ணாதான் அதுக்கு வந்து உண்மையில் நீ வாக்கு கொடுத்ததாகும், அதனால் நீ வந்து அவங்க கேட்குற அந்த 3 அடி நிலத்தை கொடுக்காத அப்படின்வாங்க. சரிங்களா? ஸோ அந்த பாஸ்ட் டைம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு தானம், யாகம், தவம் செய்யும்போது பகவானை திருப்தி பண்ணணுன்ற முறையில் ஓம் தத் சத் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அந்த காலத்தில் இப்பயுமே பிராமணர்களால் உச்சரிக்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் பரமனை அடைவதற்காக, சரிங்களா, பகவானை அடையணும் அப்படின்ற முறையில் சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் இதை வந்து மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். பகவான் லோகத்தை அடையணும் அப்படின்ற முறையில் யாகம், தானம், தவம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுவும் சாஸ்திர விதிப்படி அப்போ வந்து ஓம் அப்படின்றதோட தொடங்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம், தானத்தில் தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பலன்லாம் எதிர்பார்க்காம நிஷ்காம கர்மயோகம் பண்ணுறாங்க. அந்த வகையில் செய்கிற யாகம், தானம், தவம், சரிங்களா, அது வந்து தத் அப்படின்ற சப்தத்தை உச்சரித்து செய்வாங்க. இத்தகு உன்னத செயலின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். நிஷ்காம கர்மயோகம்னா என்ன? கர்ம இருக்காது இல்லையா, கர்ம பலன் இருக்காது. அப்போ அது வந்து பௌதிக பந்தத்திலேருந்து அவங்கள விளக்குது அப்படின்றத பார்க்குறோம். தத் அப்படின்றது பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையை, சரிங்களா, நம்ம எந்த ஒரு, ஏன்னா பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர், போக்தாரமிங்க தபசாம் படிக்கிறோமா, நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோமா, பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றதெல்லாம் படித்தோமா. ஸோ அந்த வகையில் 13 சாப்டர்லையும் பார்த்தோமா. ஸோ அந்த வகையில் எந்த ஒரு யாகம், தானம், தவம் செஞ்சாலும் அதோட நோக்கம் வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுற முறையில் இருக்கணும். பகவான் தான் பூர்ண உண்மை. சரிங்களா? இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. பிரித்தாவின் மைந்தனே, இத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் என அழைக்கப்படுகின்றார்கள். உண்மை. சரிங்களா? பகவான் அடையக்கூடிய விஷயங்கள். மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். பகவானை ப்ளீஸ் பண்ணுற விஷயமா இருந்தால் அது வந்து சத் அப்படின்ற முறையில் இருக்குது. ஏன்னா பகவான் ட்ரூத்து, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுற விஷயங்கள் தான் யாகம், தானம், தவம் எல்லாமே சத். அந்த செய்கிறவங்களும் சத். சத்துனா ட்ரூத், எட்டர்னல். சரிங்களா? அந்த முறையில் குறிப்பிடப்படுதுன்னு பார்க்கணும். பிரித்தாவின் மதனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகமும் தவமும் தானமும் நிலையற்றவை. இப்போ நம்ம பார்த்தோம்ல ரஜகுணம், தமோகுணத்தில் அதிலெல்லாம் வந்துட்டு யாகம், தானம், தவம், வழிபாட்டு முறைகள்லாம் நம்ம பார்த்தோம். அது எல்லாமே என்னென்னா பகவானை திருப்தி பண்ணுறதுக்கு கிடையாது, தன்னை எல்லாரும் பெருமையாக பேசணும், அதே மாதிரி அறியாமையில் செய்கிற விஷயமா தான் நம்ம பார்த்தோம். இது எதுவும் பகவானை திருப்தி பண்ணாது, அது வந்து நிலையற்றது, அதனால பயன் கிடையாது. அசத் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து ஃபால்ஸ். சரிங்களா?
என்று அழைக்கப்படும். இவை இப்பிறப்பில் மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் பயனற்றது. இந்த பிறவிலையும் அதனால் நன்மை கிடையாது, அடுத்த பிறவிலையும் நன்மை கிடையாது. அதனால அடுத்த பிறவினா என்ன, பகவானோட லோகத்தை அடையவே முடியாது பகவானை ப்ளீஸ் பண்ணாம, இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அது வந்து அசத்து அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு 17வது அத்தியாயத்தில் ரொம்ப அழகான உபதேசங்கள். நம்மளுமே ஒரு குழந்தையா இருந்து இந்த அத்தியாயத்தை நம்ம பார்த்து எப்படி சாப்பிடணும், எப்படி யாகம் பண்ணணும், எப்படி நம்மளுடைய செயல்கள்லாம் இருக்கணும், எப்படி பேசணும், என்ன நினைக்கணும், எப்படி தானம் பண்ணணும், எல்லாம் நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளும் அதை ஃபாலோ பண்ணோம். சுற்றி உள்ள பெரியவங்க குழந்தைங்களுக்கும் நம்ம இதை அவசியம் இந்த உபதேசத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபி விஷ்ணுபே நம நம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எதுவும் ரிலேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னு அவசியம் சொல்லணும். தவறுகள் ஹரே இருந்தால் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி.